ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஐஷோ ஆர்ஜே பெட்கேர் நெட்வொர்க் யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆர்ஜே ஐஷு. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 5 அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் கேட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பூனையை பற்றி நம்ம 5 விஷயங்கள் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபேக்ட் நம்பர் 1, நீல நிற கண்களாக இருக்கக்கூடிய வெள்ளை பூனைகளுக்கு பார்த்திங்கன்னா காது அவ்வளோவா கேட்காது. இதுலேயும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, மனிதர்கள் மாதிரியே பூனைகள்னாலையும் கனவு காண முடியும். ஃபேக்ட் நம்பர் 2, ஒரு சில பூனைகள் பார்த்திங்கன்னா இந்த குளோரின் ஸ்மெல்லை ரொம்பவே லைக் பண்ணுது. அதே மாதிரியே ஒரு சில பூனை வகைகள் சலவை கூடைகள், அதாவது நம்ம லாண்ட்ரி பேஸ்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லாண்ட்ரி பேஸ்கெட்டில் தூங்குறது அதுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒன்றா இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 3, பூனை வகைகளில் பார்த்திங்கன்னா, அதாவது பூனைகள் வந்துட்டு வெளியில் வளர்த்துறதை விட வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துற பூனைகள் தான் அதிக வருஷம் உயிர் வாழுது. ஃபேக்ட் நம்பர் 4, மனிதர்கள் சாப்பிட்ற ஹெல்த்தியான 7 உணவுகள் வந்துட்டு பூனைகள் அதிகமாக விரும்பியே சாப்பிடுமாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ், ஹோல் கிரெயின்ஸ், எக் அதாவது முட்டை, சீஸ், அவகேடோ, மீட், அப்புறமா ஃபிஷ். இந்த 7 உணவுகளும் கேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுது. ஃபேக்ட் நம்பர் 5, வேர்ல்ட்லேயே ரொம்ப சிறிய வகையான பூனை வகைனா அது வந்துட்டு ரஸ்டி ஸ்பாட்டட் கேட் பிரீட் தான். இது வந்துட்டு 14 இருந்து இன்ச்சஸ் வரையும் 35 இருந்து 48 சென்டிமீட்டர் லென்த்லேயும் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா 5 அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் கேட்டை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே நான் கமெண்ட்னு போட்டு அதுக்கு கீழே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் எனக்கு கமெண்ட் சென்ட் பண்ணலாம். தேங்க்யூ.